வெல்கம் பேக் டு ஃப்ரீ ஃபயர். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போனால் நாங்கள் எனிமீஸை தோச்சோமா இல்லை எனிமீஸ் எங்களை தோச்சோமான்ற சூப்பரான ஃப்ரீ கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்த மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓடு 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 தோலாம் நம்ம ஓடி போவோம் டீல் உக்கார் எங்களுக்கு எனிமீஸ் ஒரு டீனுக்கு ரெட்டுக்கு ஜிஞ்சின் அவங்க ஒருத்தவங்கள மட்டும் தினுக்கு போடு பாட்னா கைட்டான் பரவாயில்ல மெடிக்கிட் போட்டுன்னு போவோம். எங்களுக்கு அவங்க ஒரு தடி வாங்கிக்கிறானே கில்லடிப்போம். ஓடு லூட்டு ஓடு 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 அதை பாட்னா கில்லாயிட்டாங்க. போட்டு முடிச்சாச்சு. எங்கே இருக்க சரியா மாறு போடு ஹோ எங்கே இருக்க இனிமி போட்டாச்சு. நம்மடா பெஸ்ட்டு மட்டவெல்லாம் நெஸ்ட்டு டம்னுக்கு ஜிஞ்சின் எம்தன் வாங்க, ஒரு க்ளூவால் வாங்க, இன்னொன்று வாங்க. டின்னுக்கு ஜிஞ்சின் டின்னுக்கு ஜிஞ்சின் எங்களுக்கு எனிமி இன்னும் 3 செகண்ட் ஜூட்டு ஒரு டின்னுக்கு எங்கே நான் வந்துட்டேன். கில்லி எங்கே இருக்கு? உட்காரு எங்கே இருக்கான்? போடு எங்கே இருக்கு அப்படி எங்கே தாண்டா ஒழிஞ்சுங்கிற எங்கே இருக்கான் பாட்னா ஏன்னா இருக்கான் எங்கே வச்சான் கவர்றானே என்ன இவன் அடி பின்னாடி வந்து அடிக்கிற நான் போய் டிக்கெட் போட்டணுன்ற பாட்டுக்கொண்டு போடு மெடிக்கிட் பாட்டானுக்கு ரெட்டுக்கு ஜிஞ்சின் ரெட்டுக்கு ஜிஞ்சின் எங்கே இருக்க வாங்கிக்கடா வாங்கிக்கோ. அப்படியே எம்டன் மலைகளும் உண்மையில பொழியிருந்தா எங்கே இருக்க ஓ எத்தனை ஆனந்தம் கில் அடிப்படியில் எங்கே இருக்க போட்டுட்டானு எம்டன் மலையும் உண்மையில பொழியிருந்தா எங்கே இருக்க ரெட்டுக்கு ஜிஞ்சி டிங்கி எங்கடா இருக்க சுட்டு காட்டுக்குட்டு தான் நான் வந்துட்டேன். இனிமி எங்கடா இருக்க போடு வாங்கி குட்டுறா. நான் நம்படா இவன்லாம் லாஸ்ட்டு கில்லு நம்படா டெவிலு எங்கே இருக்க என்கிட்ட ஒரு புல்லட் ப்ரூஃபு காலாங்க ஆச்சு. எங்கே இருக்கு வந்துட்டாண்டா காலில் என்ன வெள்ள வழி இல்லை. இது எல்லாம் மேட்சும் சொல்கிறேன். எங்களுக்கு எனிமி வாடா எங்கே தான் இருக்கீங்க? இந்த மேட்ச் அமைதியாக போயினே இது எங்கே இருக்க? சரி நம்ம பார்க்க போகிறோம். இனிமி பாட்டு 2 பேர் என்ன பண்ணிட்டேன். அவனை மழை வெயிட் பண்ணிட்டு எனக்கு கழுகு முயலுக்காக வெயிட் பண்ணல. ஒரு மாதம்னா நான் அந்த மாதிரி வெயிட் பண்ணி எடுக்கலாம் கில்ல எனக்கு இவனு வரமாட்டேல்ல. கழுகு எப்பயும் தேடி போகணும். போடு இனிமே எங்கே இருக்க? ஒரு 2 கிரானேட் பறக்கூடு அடே ஒன்று நம்ம மேலே கொடுத்து அப்போ ஜஸ்ட்டில் மிஸ்ஸுடா அங்கே இருக்க எனிமி காணுமே. சரி மெடிக்கிட் போட்டாச்சு. போட்டுட்டானுக்கு ரெட்டுக்கு போடு நம்மள போட்டாங்கடா. சிங்கத்தை சாச்சு போட்டானுங்கடா. கொன்னே போட்டானுங்க. இதே பாட்னர் நீயாச்சு காப்பாற்ற ஊர்மானம் கப்பல் காப்பாற்ற போடு இன்னொருத்தனா இருக்காண்டா. கைக்கு வேறு என்னமோ வாங்கியிருக்கேன் மின்னுடு. அவனையும் போட்டு லாஸ்ட்டு கில்டு போடு மெடிக்கிட்டும் போடு. இன்னும் போட்டானு இதான் கவர் எடுத்துன்னு மெடிக்கிட் போடணுன்றது ராதி பண்ணிட்டு தனக்கு ரெட்டுக்கு ஜிஞ்சின் ஜிஞ்சின்னா நம்மளாம் ஃபஸ்ட்டு இருக்கோம். எனக்கு ரெட்டுக்கு ஜிஞ்சின் போடு எங்கே போகலாம் போடு எங்கே போகலாம் உக்காலாம். உண்மையிலே நம்ம ஒரு கழுகு மாச்சு வெயிட் பண்ணலாம். எவனா வருவான்ட்டு தனக்கு ரெட்டுக்கு ஜிஞ்சின் வந்துட்டான் போடு யாருக்குடா கில் போச்சு பட் கூட்டினாச்சு. ஏன்னா நான் பாடி டேமேஜ் பண்ணான்.
எங்கே இருக்கு ஒரு புல்லட் ஃபோன் அடிக்குது பார்ட்னர் அடி மாட்டே ஒரு டனுக்கு அவனே போட்டாங்களோ ஒரு 2-3 கிராண்டு பறக்கிறா எங்களுக்கு ஒரு போட்டாச்சு அவனை முடிச்சிச்சு. சரி இப்போ அவனுக்கு ஒரு மேட்ச் நம்ம 3 ரவுண்ட் ஜெயிச்சிருக்கோம். அவனுக்கு ஒரு ரவுண்டு 2 கிரானட்டு காலான்னு மெதிக்கிட்டு போடு எங்களுக்கு போடு டனுக்கு நம்ம ஸ்குவாடு வெறிட்டானோ நான் இப்போ லோக்கல்னா நம்ம கெட்டாக விளாட்டணும். நம்ம ஸ்குவாட்டானோ நான் இப்போ லோக்கல்னா நம்ம கெட்டாக விளாட்டோம். வச்சதே மட்டுமே ஒரு 2 கிரானட்டை பழக்கம் விடு ஒரு க்ளூவால் எவனோ அடிச்சானே லைட்டை கொஞ்சம் சரி மறுபடியும் வச்சிட்டிங்களா இதா மெடிக்கிட் போடணும் உங்களை இவனுங்க சுடு பார்த்த க்ளூவாலே வச்சுவானு போல இதே. சரி நம்ம இங்கே வந்து மெடிக்கிட் போடுவோம் போடு மெடிக்கிட்ட போடு அடே ஏமா அவன் போட்டான் சிங்கத்தை சரஸ்ட்டு போட்டானுங்கடா சிங்கத்தை சரஸ்டானுங்க. பார்ட்னர்ஸ் நம்ம பில்லிங்கோ தைரியத்தை காட்டுங்கடா போடு ஜெயிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்த மறந்துடாதீங்க, விருப்பம்டா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் சாலமோன். பாய்.